வாங்க. அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் ஆனியன், கடலை மாவு, பிரெட் கிரம்ஸ், சீஸ், சால்ட், மிளகாய்த்தூள், ரைஸ் பவுட்ரு. நம்ம ஒரு ஆனியனை எடுத்து இந்தமாரி ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த ரவுண்டாக கட் பண்ணும்போது இதுக்கு இந்த ரவுண்டில் இருக்கிறது அப்படியே அடர்த்தியாக வரும், நமக்கு டைட்டாக. அதனால் 1 or 2 ரிங்ஸ் எடுத்துக்கணும். நம்ம இந்த இந்த ஆனியன் ரவுண்ட்ஸ் எடுக்கும்போது இதுக்குள்ளே இருக்கிற ரிங் எடுத்துகிட்டு இன்னொரு ரிங் எடுத்து நம்ம இப்படி ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அப்படி ஃபிக்ஸ் பண்ணோம்னா தான் இந்த சீஸ் எடுத்து சீஸும் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணுங்க. கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும்னா தான் நம்ம அந்த ரவுண்டு இப்போ ரவுண்டு இதை காட்டுறோம் பாருங்கள். இந்த மாதிரி அந்த 2 ரவுண்டுக்கு நடுப்புற இந்த சீஸ் நம்ம ஃபில் பண்ணிடணும். இந்த ரவுண்டுக்கு நடுவில் இந்த சீஸ் வச்சுட்டு இன்னொரு ரிங் எடுத்து இப்படி ஃபிக்ஸ் பண்ணிடணும். இன்னும் ஒன்று காட்டுறேன் பாருங்கள். ரெண்டு ரிங் இருக்குங்களா, அதில் ஒரு எடுத்து கீழே வச்சுட்டு சீஸ் எடுத்து இன்னொரு சீஸ் எடுத்து இந்த ரவுண்டுக்குள்ளே இப்படி ரவுண்ட் பண்ணி வச்சிடணும். ரவுண்ட் பண்ணி வச்சுட்டு இதை எடுத்து வச்சுருந்தீங்கன்னா அந்த ரிங் எடுத்து இது மேலே வச்சு இப்படி சீஸுக்கும் இன்னொரு ஆனியன் ரிங் நடுப்புற வச்சு இதை இப்படி ஃபிக்ஸ் பண்ணணும். இந்த மாதிரியே மொத்த ஆனியனும் நமக்கு தேவையான எத்தனை ஆனியன் ரிங்ஸ் தேவையோ அத்தனை ரிங் பண்ணி வச்சுக்கலாங்க. இந்தமாரி ஒவ்வொரு ஆனியனும் நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. சீஸும் ஆனியனும் இப்படி ரெடி பண்ணி இப்படி எடுத்து வச்சிடலாம். இப்படி எல்லாத்தையும் எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டு ஒரு பவுலில் கடலை மாவு 1 கப்பு எடுத்துக்கணும். அதில் ரைஸ் பவுட்ரு, அரிசி மாவு ஒரு 4 ஸ்பூன், காரத்துக்கு மிளகாய் பொடி, காரத்துக்கு ஏற்ற மாதிரி காரமாகவே இருக்கட்டும். சீஸில் உப்பு இருக்கும், அதனால் லைட்டாக உப்பு போட்டுங்க. சீஸில் எப்பவுமே கொஞ்சம் உப்பு இருக்கும். தண்ணி ஊற்றி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணி அதிகமாகிட்டால் நல்லா இருக்காது. இப்போ இந்த கடலை மாவு கரைச்சி வச்சுருந்தீங்களா, அந்தமாரி கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கணும். திட்டமாக ரொம்ப தண்ணியெல்லாம் கரைக்கக்கூடாது. அதில் கோட்டை வர மாரி கரைச்சி எடுத்து வச்சுக்கணுங்க. இந்த கடலை மாவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் முட்டை சாப்பிட்றவங்களா இருந்தால் முட்டையை எடுத்து அடித்து வச்சு அதில் கோட்டிங் பண்ணி பிரெட் கிரம்ஸில் பண்ணிக்கலாம். முட்டை சாப்பிடாதவங்களுக்கு இந்தமாரி ரிங் எடுத்துக்கோங்க. அப்படியே துவைக்கக்கூடாது, துவைச்சிங்கன்னா அப்படியே பஜ்ஜி மாரி ஆகிடும். அதனால் இந்த ரிங்ஸில் இப்படி ஹோல்ஸில் படாமல் இப்படி சுற்றி இப்படி பண்ணி எடுத்துக்கணும். அப்படியே பிரெட் கிரம்ஸில் இப்படி நல்லா உருட்டி ரவுண்டு பண்ணிவிட்டு இப்படி நல்லா கோட்டிங் கொடுத்துங்க. ஏன்னா 2 ஓரத்துங்களையும் வேணும் இல்லைங்களா. இந்த ஹோல்ஸுக்குள்ளே மாவு போடக்கூடாதுங்க. இந்த ஹோல்ஸு அப்படியே இருக்கணும். இப்போ மறுபடியும் இந்த நம்ம கரைச்சி வச்சுருந்தீங்களா கடலை மாவு, அதில் மறுபடியும் இன்னொரு கோட்டிங் கொடுத்துட்டு மறுபடியும் பிரெட் கிரம்ஸ் இந்த மாதிரி உருட்டி விட்டோம்னா நல்லா இதுவாகிடும். இப்போ அப்படியே இப்படி பண்ணணும். இந்த மாதிரியே எல்லாத்தையும் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. தெரியுதுங்களா? இந்த மாதிரி எடுத்து இப்படி வச்சுக்கலாம் ஒரு பிளேட்டில். அதெல்லாம் கடலை மாவில் இப்படி ரிங்ஸ் வச்சுக்கணுங்க. கையில் இப்படி வச்சுக்கோங்க. இப்படி உருட்டணும் சுற்றி ரவுண்டாக. நடுப்புறலாம் மாவு போகக்கூடாது, அதை மட்டும் பார்த்துங்கன்னா ப்ரெட்டில் நல்லா இந்த கடலை மாவில் போடும் போது தான் நமக்கு இருக்கும். இதே எக்குனா நம்மளுக்கு அவ்வளோ உள்ளே போய் மாவு உட்காராது. கடலை மாவுன்றதுனால உள்ளே உட்காருங்க. இந்த மாதிரி
இந்த மாதிரி பண்ணி ரவுண்ட் ரவுண்டாக எடுத்து வச்சுக்கலாங்க ஒரு பிளேட்டில். இதெல்லாம் இப்படி டென்ஷனாக பண்ணாமல் ரிலாக்ஸாக இப்படி பண்ணோம்னா நல்லா வரும். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக வந்துருக்கு பாருங்கள். உளுத்தம் வடை மாதிரியே இருக்கும் பார்க்கறதுக்கு. ஆனியன் வெளியே தெரியக்கூடாது. எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிச்சுங்க. அதில் இப்படி ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துடலாம். இதுமாரி கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்ததான் இது திருப்பி அவ்வளோதாங்க. இந்தமாரி சவசவ படங்க வந்து எடுத்துடலாங்க. இதேமாரியே இன்னும் ஒன்று போட்டுருவோம். போட்டு அப்படியே விட்டுடுங்க கொஞ்சம் நேரம். உடனே திருப்பாதீங்க. அப்படியே கொஞ்சம் நேரம் போட்டோம். கொஞ்சம் கலர் மாறினதுக்கப்புறம் திருப்பி விடலாம். அவ்வளோதாங்க. இந்த டைமில் அதை திருப்பி விட்டுருவோம். பெரிய ஆனியன் இருந்தால் நல்லாயிருக்குங்க. இன்னும் இது சின்ன ஆனியன் இருக்குன்னா நடுப்புற கொஞ்சம் ஹோல்ஸ் தெரியல. பெரிய ஆனியனாக எடுத்து பாதியில் கட் பண்ணணும். சின்ன சின்ன ரிங்ஸாக பண்ணக்கூடாது. நல்லா பாதியாக வெட்டிட்டு உள்ளே ரிங்ஸில் நம்ம வந்து 1 ரிங்காக எடுத்து செட் பண்ணிக்கணும். செட் பண்ணிக்கணும்னா அழகாக வரும் ரிங்ஸ் பார்க்கறதுக்கே நல்லா. இந்தமாரியே எல்லா ரிங்ஸையும் சுட்டு எடுத்துக்குங்க. இப்போ இதை ஒன்றுத்தை நான் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. பாருங்கள் கட் பண்ணுறேன் எப்படி இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள். சீஸ் ஆனியன் மேலே நல்லா ஸ்கிரிப்பியாக இருக்கும். நல்லா மொறுன்னு இருக்கும். நல்லா இதுமாரி கட் பண்ணி சாப்பிட்லாம். நல்லாயிருக்கும். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. தேங்க்யூ.